ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வந்து ஹோம் ரெமெடியில் செஸ்ட் கன்ஜஷன், இருமல், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸு, சளி, ஒரு சைனஸு, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு வந்து நம்ம வீட்டிலையே என்ன ரெமெடி பண்ணி அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வத்த குழம்பு தான் வைக்க போகிறேன். பேசிக்காக பண்ணுறேன். கொஞ்சம் முருங்கைக்காய் எடுத்த வத்த குழம்பு. ஸோ அதுக்கு வந்து பெஸ்ட் மெடிசன் வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை. இது மூணுமே வந்து இந்த கன்ஜஷனை வந்து ரிலீவ் பண்ணி கொடுக்கும். தனித்தனியாக ஒன்று கஷாயம் வச்சு குடிக்கிறது, இல்லைன்னா தனித்தனியாக வந்து ஒரு தேனில் ஊற வச்சு சாப்பிட்றது, இல்லை வெங்காயத்தை வந்து நம்ம செஸ்ட் கன்ஜஷனில் இருக்கும்போது வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ஒரு சூட் பண்ணி ஒத்தடம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு டீடியஸான டாஸ்காக இருக்கும். ஸோ நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதில் வந்து அந்த மருந்தை கொண்டு வந்துட்டோம்னா நம்ம அந்த சாப்பாடு சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும், ப்ளஸ் அந்த பிரச்சனையும் வந்து ரிலீவ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு 5-6 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 2 இஞ்சி இந்த மாதிரி சைஸில் இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த இஞ்சி எடுத்ததுனால கொஞ்சம் சாம்பார் பொடி குறைச்சிருக்கேன். இல்லைன்னா நான் ஒரு லெமன் சைஸ் புளிக்கு ஒரு 4 ஸ்பூன் சாம்பார் பொடி போடுவேன். இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு தான் எடுத்திருக்கேன். அதனால் மீதி காரத்துக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். கருவேப்பிலையும் வந்து நல்ல எஃபெக்டான மெடிசன் டு ரிலீவ் இந்த செஸ்ட் கன்ஜஷன், இந்த மாதிரி மியூக்கஸ் ஃபார்ம் ஆகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்க்கெலாம் வந்து கருவேப்பிலை நல்ல மருந்து. ஸோ இது மூணுத்தையும் வந்து பச்சையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ்வலாக வத்த குழம்பு செய்கிற ப்ராசஸ் தான். ஸோ முதல்ல இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த மாதிரி அந்த கருவேப்பிலை, இஞ்சி, சின்ன வெங்காயத்தை அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம யூஸ்வலாக வத்த குழம்புக்கு தாளிக்கிற மாதிரி நல்லெண்ணெய் போட்டு தாளிக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூனும் 1 ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். ஸோ இது நெய் எடுத்த காரணம் வந்து இந்த மாதிரி இருமி தொண்டை புண்ணாக இருக்கும். ஸோ அந்த நெய் வந்து இப்படி சேரும்போது அந்த ஒரு புண்ணை கூட ஒரு சூட் பண்ணி கொடுக்கும். அதனால் நெய் கொஞ்சம், நல்லெண்ணெய் மீதிக்கு போட்டிருக்கேன். இப்போ கடுகு, வெந்தயம், துவரம்பருப்பு, பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் இந்த வெங்காயம் அரைச்சதை இதில் ஊற்றி வதக்கிட்டு நம்ம யூஸ்வலாக செய்கிற மாதிரி வத்த குழம்பு செய்யலாம். கடுகு, வெந்தயம், துவரம்பருப்பு எல்லாம் போட்டேன். கொஞ்சம் பெருங்காயம் போடுறேன். அப்புறம் காஞ்ச மிளகாய். இது வதங்கினதும் இந்த சாம்பார் பொடி போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலை, வெங்காயம், இந்த இஞ்சி போட்டு அரைச்சதை இதில் போட்டு வதக்கிடலாம். இப்போ இந்த வெங்காயத்தை இதில் ஊற்றி இந்த விழுதை போட்டு அரைச்சி கொஞ்சம் ஒரு பச்சை வாசம் லைட்டாக போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு சரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த குழம்பு புளி தண்ணியில் ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். ஸோ வீட்டிலையே நம்ம ஹோம் ரெமெடியிலேயே இந்த மாதிரி சமையல்லே செஞ்சு சாப்பிட்டு இந்த மாதிரி கோல்டு, காஃபு இதெல்லாம் நம்மளே சரி பண்ணிக்கலாம். நான் சும்மா மருந்து மாத்திரை யூஸ் பண்ணாமல். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய ரசம் இதில் பார்த்தீங்கன்னா ரசம் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மாதிரி கருவேப்பிலை ரசம், இல்லைன்னா வந்து இஞ்சி ரசம், சின்ன வெங்காயம் போட்டு ரசம், இதை மாதிரி நம்மளே இதை மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி சின்ன எயில்மெண்ட்ஸை நம்மளே வந்து குணப்படுத்திக்கலாம். அனாவசியமாக இதுக்கெலாம் வந்து மருந்து மாத்திரை எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஸோ இதை வதக்கும்போது நல்லா அந்த இஞ்சியோட வாசனை வருது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம அந்த குழம்புல ஊற்றி வத்த குழம்பு நம்ம அதை கொதிக்க வச்சு இறக்கிடலாம். லெமன் சைஸோட கொஞ்சம் கம்மியாக புளி எடுத்திருக்கேன். அதில் வந்து புளி கரைச்சி உப்பு போட்டுடுறேன். இதில் வந்து ஜஸ்ட் ஒரு வாசனைக்கு ஒரு 5-6 முருங்கைக்காய் போடுறேன். இப்போ இதை அந்த வதக்கினதை இதில் போட்டு கொதிக்க விட்டுடலாம். இந்த அரைச்சதை இதில் ஊற்றிட்டேன். இப்போது இந்த கருவேப்பிலை, இஞ்சி, சின்ன வெங்காயம் அரைச்சதை இதில் குழம்புல ஊற்றிட்டேன். இப்போ இது நல்லா கொதித்து நல்லா கெட்டியாகி அந்த எண்ணெய் மேலே மிதந்து வரும். அந்த அளவுக்கு வத்த குழம்பு கொதிக்க வச்சு இறக்கிடலாம். மேக்ஸிமம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் மருந்தே கிடையாது, மருந்து மாத்திரையே கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து இதை மாதிரி ஹோம் ரெமெடியிலே என்னென்ன பண்ணலாம், நம்ம கிச்சன் ஷெல்ஃபில் என்ன இருக்கோ அதை வச்சே ரசம், குழம்பு செய்கிற சாப்பாடில் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுப்போம். ஸோ மேஜராக நாங்கள் எதுக்குமே ஹாஸ்பிட்டல், டாக்டர் அப்படின்னு போனதே கிடையாது. இந்த மாதிரியே செஞ்சு சரி பண்ணிப்போம் உடம்ப. ஸோ அதனால் நான் அதே டிப்ஸை தான் வந்து இது மூலமாக நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். எல்லாத்துக்கும் மருந்து மாத்திரை அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது.
இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தோன்னா கொஞ்சம் லேட்டாக க்யூர் ஆனாலும் வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது. ப்ளஸ் அந்த எந்த பொருள் நம்ம சமையலில் யூஸ் பண்ணுறோமோ அதோட எஃபெக்ட் வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லதாக போய் சேரும். ஸோ தைரியமாக இதை மாதிரி வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கலாம், மருந்து மாத்திரை இல்லாமல் மெயினாக. ஸோ இது மாதிரி கொதிக்க வச்சு இதை கெட்டியாக ஆக்கி நம்ம இறக்கிடலாம். பேசிக் வத்த குழம்பு தான், முருங்கைக்காய் போட்ட பேசிக்கான வத்த குழம்பு. ஆனால் அதே வத்த குழம்பு வந்து ஒரு மருந்து குணமாக மாற்றியாச்சு. ஸோ இந்த கருவேப்பிலை, இஞ்சி, சின்ன வெங்காயத்தினால காஃபு, கோல்டு, செஸ்ட்டு கன்ஜஷன் இதெல்லாமும் வந்து நமக்கு சரியாக போயிடும். ஸோ இதை மாதிரி வந்து நம்ம நேச்சுரலாகவே நம்ம சாப்பாடு செய்கிறதுல ஒரு சின்ன மாற்றமாக நம்ம செஞ்சு அந்த வத்த குழம்பு, இந்த மாதிரி வத்த குழம்பு இல்லைன்னா ரசம், இதில் தான் வந்து நம்ம இந்த மாதிரி ஏதாவது மருத்துவ குணத்தை வந்து நம்ம இது மாதிரி சாப்பாடில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். வத்த குழம்பு, ரசத்தில், சாம்பாரில் வந்து இது மாதிரிலாம் செஞ்சாக்க நல்லா இருக்காது, டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. வத்த குழம்புல இது மாதிரி நம்ம எது வேணால் செய்யலாம். இந்த மிளகு குழம்பு அது மாதிரிலாம் கூட நம்ம சாப்பிட்றோம். ஸோ இது வந்து மெயினாக அந்த காஃபு, செஸ்ட் கன்ஜஷன், நாள்பட்ட இருமல், சளி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த சளியை வந்து கரைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சின்ன வெங்காயம், இந்த கருவேப்பிலை, இஞ்சிக்கு இதுக்கெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் அந்த குழம்பையே ஒரு மெடிசனாக ஆக்கி நம்ம இன்றைக்கி பயன்படுத்துகிறோம். இதை மாதிரியும் வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.